இப்போ வந்து ஆர்கான்சா saree பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு எல்லோ கலர் saree. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஃப்ளவர் டிசைன் போட்டிருக்கும், ரோஜா பூ டிசைன் சாரியில். இது ஒரு பீஸு, இது ஒரு பீஸு. உங்களுக்கு பல்லு டிசைன் இருக்கும் சாரியில். ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எல்லோ கலர் அழகாக இருக்குது. கில்ட் ஒர்க் இருக்குது சாரியில். இந்த கில்ட் ஒர்க்லாம் உங்களுக்கு போகாது. இது பார்த்தீங்கன்னா பல்லு டிசைன், சாரியோட பல்லு டிசைன். இது வந்து ஒரு மாம்பழ பழ கலர் எல்லோ. உங்களுக்கு இந்த கில்ட்டு வந்து போகாது, நல்ல குவாலிட்டியான உள்ள கில்ட்டு ஒர்க்கு தான் சாரியில். ஆர்கான்சா சாரீ இது. இது வந்து நீங்கள் வந்து சில்வர் கலரில் ப்ளவுஸ் போட்டு இப்போ வேர் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த சில்வர் கலரில் தான் உங்களுக்கு வந்து ஒர்க் கொடுத்துருக்காங்க சாரியில். நெக்ஸ்ட்டு கலர், இது வந்து செம்மண் கலர் உங்களுக்கு சாரீ ஆர்கான்சாவில். இது ஒரு பீஸு உங்களுக்கு, இது ஒரு பீஸு. உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக அந்த எலிஃபண்ட் ஒர்க் இருக்கும். உங்களுக்கு சாரியில் வந்து எலிஃபண்ட் டிசைன்ஸ் இருக்குது. ஒரு செம்மண் கலரில் வரும் இந்த சாரீ. ஒரு கோல்டன் கலரில் அந்த ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது வந்து கில்ட்டெல்லாம் கிடையாது, நல்லா த்ரெட் ஒர்க் இது. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஆஷ் கலரில் இது ஒரு க்ரீன் ஷேடோ. இப்போ நம்ம செம்மண் கலரில் ஒரு டிசைன் பார்த்தோம்ல, அதே சேம் டிசைன் தான், கலர் மட்டும் உங்களுக்கு வேறு. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த டிசைன் வரும். கலர் இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மாடலில் வரும். ஆஃப் கலர் வேறையும் ஆஃப் கலர் மாதிரி டிசைன்ஸு. சாரீ ஃபுல்லாக ஒரு செக்குடு பேட்டர்ன் கோல்டனில் ஜரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஒரு க்ரீன் ஷேடோ, ஒரு 3 கலர் காம்பினேஷனில் இருக்கும். நல்லா அழகாக இருக்குது சாரீ. பெரிய சாரியாக தான் இருக்கும் சாரீ. நெக்ஸ்ட்டு சாரீ, இப்போ நம்ம பார்த்த மாடல்லே வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு கோல்டனில் செக்குடு பேட்டர்னில், இதில் வந்து உங்களுக்கு செக்குடு டைப்பில் டிசைன் கொடுத்துருப்பாங்க சாரீ ஃபுல்லாக. இந்த சாரியோட பல்லு டிசைன் மாதிரி வரும். எல்லோ கலரில் வந்து பார்த்தோம் இந்த பேட்டர்னில். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஷ் கலரில். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் கலரில் வந்து அந்த ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சாரீ ஃபுல்லாக ஒரு ரோஜா பூ டிசைனு. இது நெக்ஸ்ட்டு சாரீ. இந்த மாடல் நம்ம பார்த்துருப்போம், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மயில் பச்சை கலர். அதில் வந்து இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா வைலட் கலரில் இருக்கும். இது வந்து மயில் பச்சை கலரில் இந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு கலர். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் தான். இது வந்து உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கு தான், போகாது. இந்த சாரியிலே வர த்ரெட் ஒர்க் இது டிசைனு. உங்களுக்கு பிளெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் இந்த ஒர்க் இருக்கும் உங்களுக்கு சாரியில். இது மாதிரி வரும் டிசைன்ஸ். ரெண்டு சைடும் ரெண்டு கார்னர்லேயும் இந்த த்ரெட் ஒர்க் மாதிரி வந்துடும், பிளெயினாக வரும். இது நீங்கள் ஃப்ராகு அது மாதிரி கொஞ்சம் டிசைனாக வேர் பண்ணுறது கூட, குழந்தைங்களுக்கு தைக்கிறது கூட எடுத்து தைச்சிக்கலாம் லைனிங் கொடுத்து. நெக்ஸ்ட்டு ஒரு ஆஷ் கலர். இந்த சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இது மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். இது ஒரு பீஸ் உங்களுக்கு, இது ஒரு பீஸு. பல்லு டிசைன் இருக்கும் சாரியில். சாரீ ஃபுல்லாகவே இது மாதிரி ஒர்க்கு. நல்ல ஒரு டார்க் ஆஷ் கலர் தான் அது. நெக்ஸ்ட்டு ஒரு மருதாணி கலர்.
இந்த சாரீலேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் நல்லா அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு மருதாணி கலர் இது. நெக்ஸ்ட் அந்த செம்மண் கலரில் லைட் கலர், அதுலேயே வந்து இந்த ரோஜா பூ டிசைன் உங்களுக்கு சாரீ. சாரீ ஃபுல்லாக அந்த ஒர்க் இருக்கும். பல்லு டிசைன். நெக்ஸ்ட் கலர். நெக்ஸ்ட் இது வந்து ஒரு எல்லோ காம்பினேஷன் தான் அந்த சாரீ. ஒரு கோல்டன் கலர், கோல்டு கலரில் ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாக கோல்டு கலரில் ஒர்க் இருக்கும். டிசைன். இது வேர் பண்ணுறதுக்கு செம்ம சூப்பராக இருக்கும் எல்லா சாரியுமே. இது கொஞ்சம் பெரிய பெரிய ஃப்ளவர் டிசைன் இருக்குது. இதில் ஒரு ஆஷ் கலர் தான். சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த டிசைன் வரும். இது வந்து பல்லு டிசைன். ஒன்று தான் சாரி. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரி ஃபுல்லாக இந்த ஒர்க் இருக்கும். உங்களுக்கு ஒரு குருவி டிசைன்ஸ் உங்களுக்கு இருக்கும். இது வந்து பல்லு டிசைன், சாரியோட பல்லு டிசைன். உங்களுக்கு சாரி ஃபுல்லாக அந்த டிசைன்ஸ் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பேரட்டு ஃபுல்லாகவே இந்த ஒர்க்கு, அந்த சாரி ஃபுல்லாகவே இந்த பேரட் டிசைன் வருது. சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6.5 மீட்டருக்கு மேலே தான் இருக்கும். ஏன்னா பெரிய சாரியாக இருக்குது. ஃபேட்டாக இருந்தாலும் நீங்கள் எடுத்து வேர் பண்ணிக்கலாம். நல்ல பெரிய சாரி 7 மீட்டர் கிட்டக்க வரும். இதில் வந்து பட்டர்ஃப்ளை டிசைன் போட்டிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு டிசைன். சாரி ஃபுல்லாக பட்டர்ஃப்ளை வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு இதில் எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஜிபே, ஃபோன்பே, ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மட்டும்தான். சிஓடி ஆப்ஷன் கிடையாது. இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பெயிண்டிங்லாம் கிடையாது. சாரிலே வர உங்களுக்கு தறி ஒர்க்கு தான். எதுவுமே போகாது, உங்களுக்கு சாயம் எதுவுமே போகாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெல்வெட் டைப்பில் இந்த டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இதில் எந்த சாரீ பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.